Hey guys, welcome back to our channel. இது உங்க YugaVlog. ஸோ இன்னைக்கு ஒரு புது வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோவில் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஓவன் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம வாங்கியிருக்க பிராண்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங் பிராண்டு. சாம்சங்னா மைக்ரோ ஓவன் வாங்கியிருக்கோம். அதில் 23 லிட்டர் நம்ம வாங்கியிருக்கோம். எங்கே வாங்கணும், என்ன ப்ரைஸ், இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். நியூ இயர் பிறந்தாச்சு, எதுவுமே ஒன்று வாங்கலையேன்னு யோசிச்சுதான் சடனாக நம்ம மைண்டு ஸ்ட்ரைக் ஆனது இந்த மைக்ரோ ஓவன். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். சில பைலுக்கும் நான் கொடுக்குறேன், என்னோட சஜஷனும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எது உங்களுக்கு பெஸ்ட் படுதோ ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். சஜஷன் பற்றி நான் சொல்லணும்னா, ஆன்லைனில் பை பண்ணுறத விட நீங்கள் நேரில் போயிட்டு நீங்கள் வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ ஓவன் நான் நேர்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி ரெண்டுமே சரி ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்துட்டேன். கம்பெனி பிராண்ட்லேயே போய் பார்த்துட்டேன். சத்யாவில் போய் வாங்கினேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஆன்லைனுக்கும் ஆஃப்லைனுக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 கிட்ட வேரியபிள் ஆகுதுன்னு கேட்டால். அதால் நான் சொல்கிறேன், நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணுறத விட நீங்கள் நேரில் போய் பை பண்ணுறோம் மணியை சேவ் பண்ண முடியும். இப்போ வாங்க ப்ராடக்டோட பை லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அந்த பை லிங்க்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பை பண்ணலாம். ஸோ இது முன்னாடி ஒரு வீடியோ வாட்ச் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி நாங்கள் இன்னும் அந்த லிங்க் ஓப்பன் ஆகல ப்ரோ. ஸோ லிங்க் நியூ அப்டேட் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லியிருந்தீங்க. ப்ராடக்டோட லிங்க் ஓப்பன் இருந்துச்சு. ஸோ சடனாக க்ளோஸ் ஆகிருக்கு. அடுத்த பெஸ்ட் வாட்சோட லிங்க் நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ப்ராடக்ட் 23 லிட்டர் சாம்சங் ப்ராடக்ட் இதுதான். வெயிட்டுக்காக பார்த்தேன், ஆனால் ரொம்ப வெயிட்டாகவே இருக்குது. கிளாஸும் சரி எல்லாமே வெயிட்டாக இருக்குது. நம்ம இதை ஓப்பன் பண்ணி உள்ளே ப்ராடக்ட் இருக்குது. நம்ம ப்ராடக்டாக ஹோம் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட் இந்த மைக்ரோ ஓவனை நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன்லாம் இதோட ப்ரைஸ் மேலே போட்டிருக்காங்க, ஆனால் பேருக்கு தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 11,050 போட்டிருக்காங்க இதோட ப்ரைஸு. ஆனால் வாங்கினது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இதோட கம்மியாக தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஏப்ரல் 2021 தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் மாதம் பண்ண தெரியும் மேனுஃபேக்சரிங். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் இருக்குது. இந்த கிளாஸே ரொம்பவே வெயிட்டாக இருக்குது, ரொம்பவே ஹெவியாக இருக்குது. இது பக்கத்தில் வச்சுக்கலாம். ஸோ சேஃபாக வச்சுக்கலாம். நான் வச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா எல்லோ டப்பாவாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணுவோம். தரமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லணும். நான் முக்கியமாக ஒன்று சொல்ல வந்துட்டேன். நம்ம இந்த மைக்ரோ வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீயாக பவுல் தருவாங்க. எனக்கு சாம்சங்கில் பவுல் தர வேண்டியது, அது பவுல் ஸ்டாக் இல்லைனால எனக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்டாக
எல்ஜி பிராண்ட்லேருந்து எனக்கு கொடுத்துறாங்க. இந்த பவுல் வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதை இதையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். ஸோ அந்த ப்ராடக்ட் ஓப்பன் பண்ண நமக்கு சின்னதாக இருக்குது. ஸோ இது சின்னதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். பவுல் சொன்னால பவுல் வந்து இது வரைக்கும் பாருங்க. இப்போ 2 பவுல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பவுல், இது ஒரு பவுல். இதோட கம்மியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பவுல் வந்து இதற்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது தூக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தூக்கலாமா? ஸோ இப்போ நம்ம ப்ராடக்ட் வந்து இதெல்லாம் ஸோ வந்து எடுத்தாச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இதெல்லாம் இது மேலே ஸ்டிக்கர்லாம் நம்ம ரிமூவ் பண்ணுறோம். வேறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு மேனுவல் இருக்குது. இந்த வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. மேனுவல் கொடுத்துருக்காங்க. இது கிரில்டு டைப். ஸோ கிரில்டு உள்ளே கொடுத்துருக்காங்க. இதுதான் கிரில்டு. இது நம்ம உள்ளே வச்சு யூஸ் பண்ணுறது போட்டு பார்க்க நல்லா இருக்குது. என்ன ஒரு இதுனா இப்போ சுற்றி சரௌண்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து சரோமிக் கொடுத்துருக்காங்க. சரோமிக்கில் வந்து சுற்றி லேயர் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது லேயர் வந்து பார்த்திங்கன்னா சரோமிக்கில் இருக்குது. கிரில்டு டைப் ரொம்ப நல்லா இருக்குது. டைப் வந்து இது இருக்குது. இந்த பிளேட் நம்ம உள்ளே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மூடிலாம் சாம்சங் பிராண்ட் நேம் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இது பட்டன் டுவல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் இங்கே 10 பட்டன் இருக்குது. இது நடுவில் வந்து டெம்பரேச்சர் ஹை ப்ளஸ் அண்ட் மைனஸ் கொடுத்தோம். கிரில்டு டைப் வந்து இது இருக்குது. மேலே கிரில்டு இது மட்டும் தான் இருக்குது. ஏன்னா இது மட்டும் தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. இது எதுவும் நம்மளுக்கு தெரியாது. எப்படி யூஸ் பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டாப் அண்ட் ஆன் வந்து இது இருக்குது. ஈகோ சிஸ்டம் வந்து இருக்குது. அப்படின்னா இது ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து 9800 சம்திங் வருது ஆன்லைனில். நீங்கள் ஃப்ளிப்கார்ட் இருந்தாலும் சரி, அமேசான் இருந்தாலும் சரி, ப்ரைஸ் வந்து 9800 வருது. இதே நான் சொன்னது கூட நீங்கள் ஆஃப்லைனில் போய் நீங்கள் பை பண்ணிங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7200 வருது. மேபி நீங்கள் வந்து இன்னும் கூட கம்மி பண்ணி கூட பார்க்கலாம். 7000 பேசிக்கலாம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7200. இதோட கிஃப்டாக தான் எனக்கு அந்த பவுல் வந்து பவுல். ஸோ எனக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்கா எனக்கு ஓகேவாக தான் தெரிஞ்சிச்சு. நீங்களும் வந்து மைக்ரோ ஓவன் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நேரில் போய் ஆஃப்லைனில் போய் நீங்கள் பை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஆஃப்லைன் இந்த பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. சத்யாவில் போய் நீங்கள் பை பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா அவங்க நியர்பை என்ன ஷோரூமுக்கோ சொன்னீங்க போயிட்டு கொட்டேஷன் வாங்கிட்டு நீங்கள் வந்து பை பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சொல்லி பில்டு வந்து. ஏன்னா டச்சில் என்னால் வாங்க முடியல. ஏன்னா டச்சு வந்து வாங்கிறதுக்கு ஒரு பயம். ஏன்னா வந்து டச்சு யூஸ் பண்ணி டச் போர்டு போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து போர்டு மொத்தமும் மாற்றுற மாதிரி இருக்கும். இதே பட்டன் போயிடுச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை, நம்ம பட்டன் மட்டும்தான் மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா பட்டன் வித்து டுவல் மோடு நீங்கள் வந்து இதை வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய், see you, take care.